ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, இன்னும் சற்று நேரத்தில் நீ சந்தோஷப்பட்டு முகமெல்லாம் பூரிப்படைஞ்சு எனக்கு மகிழ்ச்சி சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு நல்ல செய்தியை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். இப்போது உன் வாழ்க்கை சுழன்ற திசை தெரியாமல் சின்ன பின்னமாக போகின்ற விதமாக இருந்தாலும் அதை நிமிர வைக்கக்கூடிய காத்தாக இந்த சாயப்பா நான் வந்துட்டேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்து உன்னை தூக்கி நிறுத்தி உன் நம்பிக்கையை உனக்கே கொடுத்து தைரியத்தின் மூலமாக உன் திறமையின் மூலமாக இந்த சாயப்பா உன்னை ஜெயிக்க வைக்க போகிறேன் என் செல்லமே. யாராவது உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அதுவே உனக்கான முடிவு கிடையாது. அவங்க பார்க்குற கண்ணோட்டமும் பார்க்குற விதம் தான் தப்புங்கிறத புரிஞ்சுக்கோ. ஓ நம்பிக்கையை மட்டும் நீ உறுதியாக வச்சுக்கிட்டீன்னா மற்றதையெல்லாம் இந்த சாயப்பா நானே ஒளிச்சுடராக உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தூக்கி விடுவேன் என் தங்கமே. இப்போதைக்கு சில விஷயங்களை உன்னால் சமாளிக்க முடியாததால், நீ எதிர்பார்த்தது போல் சில விஷயங்கள் நடக்காததால் என்னால் எதுவும் முடியாதுன்னு நீயே நினச்சிக்க வேண்டாம். இந்த உலகத்தில் உன்னால் என்னவெல்லாம் முடியும், எது முடியாதுன்றதை நீ புரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டம் இது. உன்னால் முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்தில் யாராலும் முடியாததாகவே இருக்கும் என் தங்கமே. மற்றவங்க ஒரு விஷயத்தை செஞ்சு சிறப்பாக வாழ்கிறாங்கன்னா கண்டிப்பாக உன்னாலையும் அதை செஞ்சு சிறப்பாக வாழ முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் செயல்களாலும் உன் சாமர்த்தியத்தாலும் நீ வாழ்க்கையை ஜெயிக்க பிறந்திருக்க. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நீ கண்ணீர் விடுவதற்கான விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு நீ வாழ்க்கையில் சிரிப்பும் சந்தோஷமா மகிழ்ச்சியும் மனநிறைவுமா வாழும்படி செய்கிறதுக்காகவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதிர்பார்க்கறது போலவே எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்க போகிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்க போகுது. உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கும் நோக்கத்தோட இந்த சாயப்பா நான் வந்துட்டேன். நீ பாதியிலேயே நின்றுடலாமா நினச்சி முயற்சியை நிப்பாட்டுகிற அந்த நேரத்தில் நான் வந்து உனக்கு வழிகாட்டி வாழ வைப்பேன் என் செல்லமே. இதுவரைக்கும் நீ எவ்வளவு தூரம் வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கன்றதை பாரு. இப்போதும் நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன். இன்னும் நீ நிறைய வெற்றிகளை பெறுவதற்கும் இன்னும் வாழ்க்கையில் நல்லபடியாக உயர்வதற்கும் இந்த சாயப்பா வழிகாட்டுறேன். நீ கீழே விழுந்துட்டதால யாரும் உன்னை மதிக்கலைன்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ திரும்ப எந்திரிச்சு நின்று வாழ்ந்து காட்டுவது தானே சரியாக இருக்கும். நீ திரும்ப எழுந்து வாழ்ந்து ஜெயிப்பதற்கு இந்த சாயப்பா உனக்கான உள்ளத்தில் உறுதியை கொடுக்குறேன். நீ யாருமில்லை நினச்ச நேரத்தில் எல்லாம் நான் உன் கூடவே உனக்கு நிழலாக ஒளியாக இருக்கேன்றதை மறந்துடாத. இப்போ இந்த உலகத்தில் உள்ளவங்க உன்னை புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி உனக்கு தோணலாம். ஆனால் உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு நான் இருக்கேன். உன்னுடைய கஷ்டத்தை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குற வரைக்கும் இந்த சாயப்பா உன்னை விட்டு விலகி எங்கேயும் போக மாட்டேன். நீ அசையாமல் உன்னுடைய அசைவுகளை வேலைகளுக்கும் முயற்சிகளுக்கும் உழைப்புக்கும் மட்டும் கொடுத்தினா போதும். உன்னை மிகுந்த உயரத்தில் தூக்கி நிறுத்தி உன் வாழ்க்கையில் வெற்றியை மிக பெருசாக அழகா உன் கைகளில் ஒப்படைச்சிருவேன். உன்னுடைய நம்பிக்கைக்கும் நீ செய்த முயற்சிகளுக்கும் சேர்த்து கண்டிப்பாக உன்னுடைய பிரார்த்தனைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சிருவேன். உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு தர இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் தலையில் வெற்றிங்கிற கிரீடத்தை நான் அனுபவிக்கிறேன். உனக்கான வெற்றி கிரீடத்தை அணிவிச்சு நீயும் சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி இந்த சாயப்பாவே செய்வேன் என் தங்கமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நினச்சி நீ அழுகிற மனக்கவலை கொள்கிறாய். நீ அழுகுவதால் அது ஒன்றும் உனக்கு பலவீனம் கிடையாது. அது எந்த விதத்திலும் உன் வலிமையை குறைச்சிட முடியாது என் செல்லமே. நீ தேடிக்கிட்டு இருக்க ஆனந்தத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் கொடுக்க இந்த சாயப்பா உன்னை கைப்பிடிச்சு வழி நடத்த போகிறேன். இப்போது உனக்கு பயமாக இருக்கிற உனக்கு பயத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை இந்த சாயப்பாவை சரி செஞ்சு
உன் வாழ்க்கையில் உயர்வை கொண்டு வந்து தரப்போகிறேன். நீ செய்யும் முயற்சிகள் யாவற்றிலும் நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை தரப்போகிறேன். நீ முழுமையாக என் மேலே நம்பிக்கை மட்டும் வச்சா போதும். உன் வாழ்க்கையை நானே அழகாக மாற்றிடுவேன். நீ பட்ட கஷ்டத்துக்கு பலன் இல்லாமல் போகுதே நினச்சி மனம் தளராத. இது எல்லாமே சோதனை காலம் முடிகிற வரைக்கும் தான். இப்போது சோதனை காலம் முடிய போகிறதல்லவா? இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கான வேலைகளை இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ உன் முயற்சியை மட்டும் விடாமல் செஞ்சினா போதும் என் தங்கமே. அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கை இனிமே மாறாது நீ நினச்ச அந்த எண்ணத்துக்கு நான் முடிவு கட்டி உன் வாழ்க்கையை ஒரு அழகானதாக மாற்றி புது தொடக்கத்தை உருவாக்கி தரப்போகிறேன். உன்னை தலைநிமிர வச்சு தன்மானத்தோடு ஜெயிச்சு வாழும்படி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் வராத மாதிரியான அற்புதமான அழகான நல்ல விஷயங்களை இப்போது சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். இருட்டுக்கு பிறகு வரும் ஒளியைப் போல உன் வாழ்க்கையில் இப்போது வெளிச்சம் வந்து சேரப்போகுது. உன் மனசில் இருக்க வலியையும் வேதனைகளையும் புரிஞ்சுக்கிட்ட இந்த சாயப்பா நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றார் போலவே உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்துருவேன். உன்னை முழுமையாக நேசிக்கக்கூடிய நான் கண்டிப்பாக உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை தூக்கி உயர்த்துவேன் என் தங்கமே. நீ எப்போதும் உன் நம்பிக்கை இறுக்கமாக பிடிச்சிக்கோ. வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத உன் வருத்தத்தையும் வேதனைகளையும் போக்கி என்னை நம்பி இருக்கும் உனக்கான எல்லா விஷயங்களையும் நானே நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். எல்லாருமே உன்னை கைவிட்டாலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு என் அருளால் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுட வேணாம். நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போகும்போதெல்லாம் நான் உன் பக்கத்திலேயே இருந்து உன் கண்ணீரை தொடச்சி என் அருளால் உன்னை நிம்மதியாக வாழ வச்சு காட்டுவேன். நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்க்கை இப்போது உனக்கு அமையும் என் செல்லமே. நீ கீழே விழுகணும், நீ தோற்று போகணும்னு நினைக்கிற மனிதர்களிடமிருந்து நான் உன்னை விலக்கி தான் வச்சுருக்கேன். அதன் மூலமாக நீ உன்னை பற்றியும் உன்னை சுற்றி இருக்கிறவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். என் அன்பு குழந்தையான உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் உனக்கு செஞ்சு தருவேன். நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொற்காலமாக இருக்கும் என் செல்லமே. உள்ளம் உருகி நம்பிக்கையோட இறைபக்தியோட நீ எப்போது என்னை கூப்பிட்டாலும் நான் உனக்காக ஓடி வந்து உன்னை காத்து என் அருளின் மூலமாக உன் துயரை துடைப்பேன் என் செல்லமே. என் முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போதெல்லாம் இந்த சாயப்பாவுக்கு மனசு வலிக்குது. அதனால தான் இன்னைக்கே எப்படியாவது உன் கர்ம வினைகளை எல்லாம் தகர்த்து உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இதுவே என்னுடைய வாக்கு. கண்டிப்பாக நீ எதிர்பார்த்தது போல் எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கும்படி நான் செஞ்சிடுவேன். நீ எதிர்பார்க்குறதெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு நீயாகவே தளர்ந்து சோர்ந்து போகாதே. நீ சோர்ந்து போகிறத பார்க்கும்போது உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிறது போல தான் எனக்கு தோணுது. உண்மையாகவே நான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு முதல்ல நீ தெளிவான மனசு உள்ள பிள்ளையாக உன் மனசில் மாற்றத்தை கொண்டு வாயின் தங்கமே. நீ கண்ணீர் வழிந்தோட இந்த சாயப்பாவை வணங்கியதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததால தான் இப்போ உனக்கான வெற்றியை கொடுக்கணும்னு ஓடி வந்திருக்கேன். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் கர்ம வினைகளை சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நான் தீபம் போல பிரகாசமாக ஜொலிக்க வைக்க போகிறேன். உன் வாழ்க்கையை அழகுபடுத்த உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். மனசை கட்டுப்படுத்தாவிட்டால் மனசை அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து எல்லா கவலைகளையும் தேடி தேடி கொண்டு வந்து உன் மனசுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலான விஷயங்களுக்கு நீ கவலைப்படுறதுக்கு காரணமே உன் மனசு தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட உன் மனசு பெருசாக உனக்கு ஞாபகப்படுத்தி நினைவுபடுத்தி கவலைகளை கொடுத்து அதையே நினச்சிக்கிட்டு இருக்கும்படியும் நீ கவலையில் மூழ்கும்படியும் செய்கிறது. எத்தனை மகிழ்ச்சியாக நீ இருந்தாலும் கூட உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில நபர்களால்
நீ மறுபடியும் கவலைக்கு தள்ளப்படுகிறதையும் நான் பார்க்குறேன். இப்படி உன் மனசுல மகிழ்ச்சியை வருவதற்கு தடையாக இருக்கும் மனிதர்களையும் உன் மனசையும் கண்டதையும் ஞாபகப்படுத்துகிற அந்த மனசையும் தள்ளி வச்சுட்டு எப்போதும் நீ நிம்மதியாக இலகுவான மனசோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டாட தயாராகு.